பிரைஸ் தி லார்ட். இன்றைய ரட்சிப்பின் வார்த்தையிலே உங்களை நான் சந்திக்கத்தில் மகிழ்ச்சிடுகிறேன். ஒரு வார்த்தையை சொல்லி உங்களை நான் பலப்படுத்த விரும்புகிறேன். மேகா 7:15 விதமாக சொல்கிறது, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஒருவேளை அந்த அதிசயத்தை பார்க்காத நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த அதிசயம்னா என்னன்னே தெரியாது, என் வாழ்க்கையில் தான் அது நடக்குமா அப்படின்னு கேட்குற நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, இன்னைக்கு உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஒருவேளை நீங்கள் ரொம்ப வறண்டு போய் கிடக்கலாம், வனாந்தரத்தில் நடந்து கொண்டு இருக்கலாம். வனாந்தரத்தில் நீரூற்றுகளை உண்டாக்குற தேவனை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு இந்த நாளிலிருந்து உங்கள் அதிசயம் செய்கிற நாட்களுக்குள்ளாய் நீங்கள் கடந்து செல்ல போகிறீங்க. உங்களை அதிசயங்களை காண போகிறீங்க. நீங்கள் பேசும்போது, நீங்கள் சொல்லும்போது, நீங்கள் பார்க்குறது எல்லாமே அதிசயமாய் மாறப்போகிறது. அதிசயம் செய்கிற காரியமாய் கர்த்தர் உங்கள் வாழ்வில் துவங்க போகிறார். அது இன்னைக்கா இருக்க போது எல்லாரும் இந்த வார்த்தையை விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹேவ் a nice day. God bless you.